ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜூலியஸ். சாரி, இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். காரணம் என்ன, ஒரு டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஆகஸ்ட் 15 அன்னை மரியாவின் விண்ணேற்பு மற்றும் நமது தாய் திருநாட்டின் சுதந்திர தின விழா. ஸோ அனைவருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் மற்றும் அன்னை மரியாவின் விண்ணேற்பு பெருவிழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் கொஞ்சம் டீட்டெயிலாக பேச போகிறேன்னு சொன்னேன், அதனால தான் கொஞ்சம் லேட்டாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். சரி வாங்க டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல அன்னை மரியாவின் விண்ணேற்பை பற்றி ஒரு மரபு ரீதியான கதையிலிருந்து நான் தொடங்குகிறேன். கிட்டத்தட்ட அன்னை மரியாவுக்கு 60 வயது நெருங்கி, இது ஒரு மரபு ரீதியான கதை, பாரம்பரியமாக வந்த ஒரு கதை. இதுதான் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் இது மக்கள் மத்தியில் பாரம்பரியமாக ஆதி திருச்சபையிலிருந்து வந்த ஒரு மரபு ரீதியான ஒரு வரலாறு. அதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், அன்னை மரியாவுக்கு 60 வயது நெருங்கிய பொழுது ஒரு தூதர் காட்சி கொடுக்கிறார். சிலர் சொல்கிறாங்க அந்த தூதர் கபிரியேல் அதி தூதராக இருக்கலாம், ஏனென்றால் அவர் தான் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை தெரிவித்தவர். அதனால் அவரே அன்னை மரியாவின் இறப்பை பற்றின செய்தியும் அன்னையிடமே சொல்ல வந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். சிலர் இல்லை அது மிக்கேல் அதி தூதராக இருக்கலாம், ஏனென்றால் மிக்கேல் அதி தூதர் தான் ஆன்மாக்களை கடவுளிடம் கொண்டு செல்பவர், ஆன்மாக்களின் பாதுகாவலராக இருக்க கருதப்படுகிறார். எனவே அது மிக்கேல் அதி தூதராக இருக்கலாம். ஆனால் எந்த தூதர் என்று தெரியவில்லை. இது ஒரு குழப்பமாகவே தான், விவாதத்துக்கு உரிய ஒரு பொருளாகத்தான் இருக்கிறது. யார் வந்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு தூதர் வந்தார். வந்து அன்னை மரியின் இறப்பை பற்றியும் அவரோட விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ள போகப்படுவதை பற்றியும் முன்னறிவித்துவிட்டு அன்னை மரியிடம் ஒரு குருத்த ஓலையை கையில் கொடுத்து விட்டு சென்றதாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அன்னை இறந்து விடுகிறார். இறந்த அந்த அன்னை உடனடியாக அப்போஸ்தலர் எல்லாம் அங்கே வருகிறார்கள். தோமையார் மட்டும் கொஞ்சம் லேட்டாக வராரு. மற்ற அப்போஸ்தலர் எல்லாரும் வந்து விடுறார். தோமையார் கொஞ்சம் தூர தேசத்துக்கு நற்செய்தி பணியாற்ற போய்விட்டார் என்று சொல்லப்படுகிறது. மற்ற அப்போஸ்தலர் எல்லாம் வந்து அன்னை மரியாவை பவனியாக எடுத்து சென்று, எப்படி பழைய ஏற்பாட்டில் அந்த உடன்படிக்கை பேழை பவனியாக கொண்டு செல்லப்பட்டதோ அதே போல் இந்த புதிய உடன்படிக்கையான அன்னை மரியாவையும் பவனியாக எடுத்து சென்று கல்லறை வைத்தார்கள். அதில் அந்த வானதூதர் கொடுத்த அந்த குருத்தோலையை அன்னை மரியாவின் மகன் ஏனெனில் இயேசு அந்த அன்னையை புனித யோவானிடம் ஒப்படைத்ததால் அந்த உரிமையில் யோவான் அந்த குருத்தோலையை அன்னையின் பிரேதத்திற்கு முன்பாக தூக்கிச் சென்றார். அதன் பிறகு அன்னை கல்லறையில் வைக்கப்பட்டார். அதன் பிறகு அடுத்த நாள் தோமையார் நான் என் அன்னையை கண்டிப்பாக பார்த்தே ஆக வேண்டும், இப்படி பாக்கியம் இல்லாமல் போய்விட்டேனே என்று சொல்லி கத்தி கதறி அவர் வம்படியாக நான் பார்த்தே ஆகணும், கல்லறையை திறங்கள் என்று சொல்கிறார். திறந்து பார்க்கும்போது அந்த அன்னையின் பரிவட்டம் மட்டும்தான் அங்கே இருந்ததாம், அன்னையின் உடலை காணவில்லை. அப்பொழுது அவர் கத்தி அழுகிறார் விண்ணகத்தை நோக்கி, அன்னையை உன்னை பார்க்க முடிய பாக்கியம் கூட எனக்கு இல்லையா என்று சொல்லும் பொழுது அன்னை மரியாள் ஒரு பிரகாசமான அழகோடும் அலங்காரத்தோடும் வானதூதர்கள் சூழ விண்ணகத்திலிருந்து திருத்தூதர்களுக்கு காட்சி கொடுத்ததாகவும், தோமையாருக்கு தன்னோட கிரெடில் அதாவது இடைக்கட்சியை எடுத்து தனது அன்பு பரிசாக தோமையாரிடம் அவர் தூக்கி போட்டார். அதை தோமையார் எடுத்து தன் வாழ்நாள் எல்லாம் அதை வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் அன்னை மரியாவின் இறப்பு மற்றும் உயிர்ப்பு என்று சொல்லக்கூடாது, விண்ணேற்றம், விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை பற்றின ஒரு மரபு ரீதியான ஒரு வரலாறு இதுவாக இருக்கிறது. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் 2 விதமான விவாதங்கள் அன்னை மரியால் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்வதை பற்றில 2 விதமான ஒரு விவாத பொருளாகவே இருக்கிறது. ஒன்று என்னவென்றால், அன்னை மரியால் இறந்து அதன் பிறகு உடலோடு ஆன்மாவோடு விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரா, அல்லது இறக்காமல் அப்படியே உயிரோடு இருக்கும்போதே எடுத்துக்கொள்ளப்பட்டாரா என்று 2 விதமான ஒரு வாக்குவாதம், 2 விதமான ஒரு சிந்தனையானது திருச்சபையில் ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டே வருகிறது. யார் இதை தப்புன்னு சொல்லலை, அதை ரைட்டும் சொல்லலை. ஏன்னா 2 விதமான பார்வையில் அதற்கான பார்வையில் நியாயங்களை வைத்து பார்க்கும்போது சரியாக தான் தோன்றியது. ஒன்று என்னவென்று பார்த்தால், அன்னை மரியாள் இறந்துதான் அதன் பிறகு அவர் உடலோடு ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் விண்ணகத்துக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. உலக வாழ்க்கையில் அவர் இறந்து அதன் பிறகு இயேசுவை போல மீண்டும் உயிர் பெற்று அவர் உடலோடு ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு வானதூதர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்கிறது ஒரு சாராரின் சிந்தனை. அதுக்கு அவங்க சொல்கிறது என்ன காரணம், கடவுளாகிய இயேசுவே இந்த உலகத்தில் பிறந்தவர் இறந்து தான் போனார்.
ஆகவே மானிட மகனே, அந்த இறைவனே மனித குலத்தில் பிறந்ததன் காரணமாக சாவு அவரு ஒரு விதிவிலக்கு இல்லை. அவரே இறந்து அதன் பிறகுதான் உயிர் தெழுந்தார். அப்படி இருக்கும் பொழுது அன்னை மரியாள் மட்டும் விதிவிலக்கா? அன்னை மரியாவையும் அந்த சாவானது ஆட்கொண்டு இருக்கும். அதன் பிறகு தான் அவர் மீண்டும் அதிலிருந்து உயிர் பெற்று உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா இதுவும் சரியாகத்தான் இருக்கிறது. என இயேசுவே இறந்தார், அன்னை மரியாளுக்கு மட்டும் அது விதிவிலக்காக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அந்த அன்னை இறந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனெல்லாம் அந்த அன்னை பாவ மாசு அற்று, அவர் பிறப்பிலே பாவ மாசு அற்று இருந்தவள். கிறிஸ்துவே அந்த பாவ மாசு அற்ற அந்த புனிதமான நிலையில்தான் அந்த கிறிஸ்துவை கன்னித்தன்மை என்பது இங்கே அன்னை மரியாவின் கன்னித்தன்மையை மட்டும் குறிக்கவில்லை, உடல் ரீதியான கன்னித்தன்மையை மட்டும் குறிக்கவில்லை. அவள் ஆன்மாவிலும் அவள் தூய்மையாக இருந்தாள். அந்த ஆன்மாவும் தீட்டுப்படாமல் இருந்தது, எந்தவித பாவ மாசுமற்று இருந்தவர். அப்படிப்பட்ட பாவத்தின் விளைவாக தான் சாவு வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பாவமே அண்டாத, ஜென்ம பாவமும் கர்ம பாவமும் இல்லாமல் உற்பவித்த அந்த அன்னை மரியாவை எப்படி அந்த சாவானது ஆட்கொண்டிருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி. பாவமே இல்லாத அன்னை எப்படி இறந்திருப்பார்? அவருக்கு இறப்பு என்பது எப்படி அனுகூலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வைப்பதால், ஆகவே அன்னை மரியாள் இறக்காமல் அப்படியே உயிரோடும் இருக்கும் போதே உடலோடு ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்ற இரண்டு விதமான சிந்தனைகள். ஒன்று, இறந்து அதன் பிறகு உயிர் பெற்று எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கலாம் உடலோடு ஆன்மாவோடு, அல்லது இறவாமலே அப்படியே உயிரோடு இருக்கும்போதே உடலோடு ஆன்மாவோடு எடுத்துக்கொள்ள, இரண்டு விதமான சிந்தனைகள். அந்த இரண்டாவது சிந்தனைக்கு இன்னும் ஒரு சிலர் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, அதாவது அவர் இறவாமல் அன்னை மரியாள் உடலோடு ஆன்மாவோடு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்க மாட்டார்கள் என்பதற்கு என்ன காரணம் சொல்கிறாங்க? அன்னை மரியாள் இறந்திருக்க மாட்டார்கள் என்பதற்கு அவர் சொல்லுகின்ற காரணம் என்னால் அவள் பாவமற்றவள். அதனால் அவர் எப்படி இறக்க முடியும் என்று கேட்டால், இயேசுவும் பாவமற்றவர். புனித பவுல் சொல்கிறார், பாவத்தை தவிர மற்ற அனைத்திலும் மனிதராகவே அவர் இருந்தார், மனித சுவாபமை கொண்டவராக இருந்தார். அப்படிப்பட்ட இயேசுவை மனித சாயல் கூட இல்லாத அளவுக்கு சிதைந்து போய் தான் இறந்து போகிறார் சிலுவை. இயேசுவும் பாவமற்றவர் தான், கடவுள் பாவமற்றவர் தான். அந்த கடவுளை பாவமாசற்ற அந்த செம்மறியே சாவுக்கு உட்பட்டு இருக்கும் பொழுது மனித குலத்தில் பிறந்தது நிமித்தம் அன்னை மரியாள் பாவமற்றவள் என்ற ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு தான் அந்த அன்னையும் சாவுக்கு உட்பட்டிருக்க மாட்டார் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் பாவமற்ற அந்த செம்மறியாகி இயேசுவே சாவுக்கு உட்பட்டார் மனித குலத்தில் பிறந்ததன் நிமித்தம். அதனால் அந்த அன்னை மரியாவும் சாவுக்கு உட்பட்டு அதன் பிறகுதான் உயிர்த்து செல்கின்ற சாவை வென்று பிறகு விண்ணேற்றம் அடைந்திருக்க வேண்டும், விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஸோ இந்த இரண்டு விதமான ஒரு தர்க்க பொருளாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. இது சரி அது சரி என்று திருச்சபை எதையும் ஒன்று சரி என்று ஒரு தவறு என்றும் சொல்லவில்லை. இப்படிப்பட்டு இருக்கும் பொழுது அன்னை மரியாதை பற்றி 3 கோட்பாடுகள் மறை உண்மைகள் பிரகடனம் செய்யப்பட்டு இருக்கிறது வரலாற்றில். ஒன்று, அந்த அன்னை மரியாள் பாவ மாசு அற்றவள். இரண்டாவது, அந்த அன்னை மரியாள் கன்னித்தன்மையில் இயேசுவை பெற்றாள். அந்த இயேசுவை பெற்றதால் மூன்றாவதாக அந்த அன்னை மரியாள் கடவுளின் தாயாக இருக்கிறார். அப்படி அன்னை மரியாளோட வாழ்க்கையிலும் 3 விதமான முக்கியமான ஸ்டேஜஸை மறை உண்மையாக அறிவித்து விட்டார்கள். கடைசியாக அந்த அன்னையின் உலக வாழ்க்கையின் முடிவையும் விண்ணகத்துக்கு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டது மட்டும் மறை உண்மையாக பிரகண்டம் செய்யவில்லை. ஆனால் மக்கள் மத்தியில் ஆதித்திருச்சபையிலிருந்து விசுவாசிக்கப்பட்டு வந்ததே இருந்தது என்னவென்றால், அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார், அரசியாக முடிசூட்டப்பட்டார். நமது ஜெபமாலை ஆண்டாண்டு காலம் சொல்லிக்கிட்டு வரோம். ஜெபமாலையில் மகிமை ரகசியம், ஜெபமாலையோட கடைசி 2 ரகசியமே என்ன? அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதும், இறுதியாக அன்னை மரியாள் விண்ணக மன்னக ராக்கினியாக முடிசூட்டப்பட்டதும். இந்த 2 மறைவுன்னு மக்கள் காலமாக விசுவசித்தே வந்தார்கள். ஆனால் அது இன்னும் அதாவது 1950ஆம் ஆண்டு வரை மறைப்பொருளாக அன்னை மரியாவை குறித்த ஒரு மறை உண்மையாக டாக்மாவாக அது அறிவிக்கப்படாமல் இருந்துச்சு அதிகாரப்பூர்வமாக. ஆனால் விசுவசிக்கப்பட்டது. அந்த விசுவாசத்தை யாரும் தடை செய்யவே இல்லை, அது மக்களால் விசுவசிக்கப்பட்டு கொண்டே இருந்தது. இந்த நிலையில் திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் 1946ஆம் ஆண்டு உலகத்தில் இருக்க அத்தனை ஆயர்களுக்கும் ஒரு மடலை அனுப்புகிறார். அந்த மடலில் என்ன கேட்குறாரு? ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறார் அனைத்து ஆயர்களை, நீங்களும் உங்கள் மறைமாவட்ட குருக்களும் உங்கள் மறைமாவட்டத்தில் பணி செய்யும் துறவியர்களும் உங்கள் மறைமாவட்டத்தில் இருக்கும் பொதுநிலையினராகிய விசுவாசிகளும்
அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் என்பதை விசுவசிக்கிறார்களா என்பதை கேட்டு அறிந்து உறுதிப்படுத்தி என்னிடம் பதிலை அனுப்புங்கள் என்று சொல்கிறார். சிலர் உடனே அனுப்பிட்டாங்க, முக்கால்வாசி பேர் உடனே அனுப்பிட்டாங்க. சிலர் கொஞ்சம் தாமதமாக வந்தது. அதில் வந்த அனைத்தோட ரிசல்ட்டும் என்னென்னா, எல்லா ஆயர்களும் நாங்களும் ஆயராகிய நாங்களும் எங்கள் மறை மாவட்டத்தில் உள்ள துறவிகளும் குருக்களும் எங்கள் மறைமாவட்டத்தில் உள்ள விசுவாசிகள் அனைவரும் அன்னையின் உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை விசுவசிக்கிறோம் என்பதை உறுதியாக சொன்னதன் காரணமாக கிபி 1950 நவம்பர் 1 திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் இதை அதிகாரப்பூர்வமான விசுவாச கோட்பாடு, மரியனின் விசுவாச கோட்பாடு ஆகிய 3 இருந்தது. அதில் 4வதாக அதிகாரப்பூர்வமாக 1950 நவம்பர் 1 திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் இதை பிரகண்டம் செய்கிறார். அப்படி பிரகண்டம் செய்யும் பொழுது அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக தீசிஸ் மாதிரி எழுதி தான், சும்மா எடுத்தங்கவுத்தன்னு ஒரு வார்த்தையில் அன்னை மரியாள் உடலோடு ஆன்மாவோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை அறிவிக்கிறேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. டீட்டெயிலாக ஒரு இது எழுதணும். பேப்பர் சப்மிட் பண்ணுற மாதிரி, பிஹெச்டி பண்ணுற மாதிரி டீட்டெயிலாக ஒரு தீசிஸ் மாதிரி எழுதி அது மக்களிடம் அதை பிரகண்டம் செய்யும் பொழுது அதை வெளியிடுவார்கள். அது ஒரு என்ன சொல்கிறது, அது எனக்கு சரியாக அந்த வார்த்தையின் பயன்படுத்த தெரியவில்லை. அது ஒரு வெளியிடுவார்கள். அதை வெளியிடும்போது அதை தீசிஸ் மாதிரி எழுதிட்டு வரும் பொழுது அதில் திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் இந்த அன்னை மரியாள் இறந்து உயிரோடு பிறகு எழுப்பப்பட்டு உடலோடு ஆன்மாவோடு எடுத்துக்கொள்ளப்பட்டாரா அல்லது இரவாமல் அப்படியே டைரக்டாக எடுத்துக்கொள்ளப்பட்டாரா என்ற 2 விதமான குழப்பங்கள் இருக்குதுன்னு ஆல்ரெடி சொன்னேன்ல. ஸோ இதை எழுதும்போது அன்னை மரியாவின் உயிர்ப்பை பற்றி, அதாவது உடலோடு ஆன்மாவோடும் விண்ணத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை எழுதும் பொழுது இந்த 2 விஷயங்கள் தடையாகும். ஏன்னா ஒன்று அவர் எழுதினார் என்றால் இன்னொன்று அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதாவது திருத்தந்தையே ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பொருளாகிவிடும். இல்லை இதை ஏற்றுக்கொண்டால் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பொருளாகிடும். ஸோ இந்த இடத்துக்கு வரும் பொழுது எழுதும் பொழுது திருத்தந்தை 12ஆம் பத்தினாத ஒரு தெளிவான ஒரு கொள்கையை கையாளுகின்றார், தெளிவான விதத்தில் இதை கையாளுகின்றார். அதை அவர் எப்படி எழுதியிருக்கார் என்பதை நானே உங்களுக்கு வாசித்து சொல்கிறேன். By the authority of our Lord Jesus Christ and of the blessed apostles Peter and Paul, and by our own authority we pronounce, declare and define it to be a divinely revealed dogma that the Immaculate Mother of God, the ever Virgin Mary, having completed the course of her earthly life, was assumed body and soul into heavenly glory. இந்த இடத்துல அவர் எவ்வளோ தெளிவாக இந்த விஷயத்தை இந்த விவாதமான பொருட்களை உள்ளே போகாமல் எப்படி கையாண்டுக்கிறார் என்று பார்த்தீங்களா? The ever Virgin Mary, having completed the course of her earthly life, having completed the course of her earthly life, அதாவது அன்னை மரியாள் இறந்து அதன் பிறகு அவர் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்றும் சொல்லவில்லை, இறக்காமல் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லவில்லை. மாறாக இந்த இடத்தில் திருத்தந்தை ஒரு சுமூகமான வழியை கையாளுகிறார். என்னவென்றால், அந்த அன்னை இந்த உலகத்தில் வாழ வேண்டிய காலம் நிறைவு பெறும் பொழுது, இந்த உலகத்தில் அவள் இருக்க வேண்டிய இருப்பு, அந்த அன்னையின் இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய அந்த இருப்பின் காலம் ஒரு நிறைவுக்கு வரும் பொழுது அந்த அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லியார். The ever Virgin Mary, having completed the course of her earthly life, was assumed body and soul into heavenly glory என்கிறார். ஸோ இந்த இடத்துல திருத்தந்தை கூட அதை சரி இதை சரி, இதை ஒன்றை கையாண்டால் அது தப்பாக போயிடும், அதை கையாண்டால் இது தப்பாக போயிடும். ஆனால் அந்த தர்க்க பொருட்களை, அந்த 2 விதமான விவாதங்களை அப்படியே அதன் போக்கிலே விட்டு அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்தை எடுத்துக்கொள்ளப்பட்டார். உலக வாழ்க்கையில தான் அப்படியே டைரக்டா விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு ஜம்ப் ஆயிட்டார். ரொம்ப சுமூகமா கையாண்டு விட்டார். இன்னமும் இந்த 2 விஷயமும் குழப்பமாக தான் இருக்கிறது. அன்னை இறந்து விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரா அல்லது இறக்காமல் அப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆனால் பெருவாரியான திருச்சபை புனிதர்கள் அனைவரும் அந்த அன்னை இறந்து அதன் பிறகுதான் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இன்னும் ஒரு சிலர் இல்லை அந்த அன்னை அப்படியெல்லாம் இல்லை, இரவாமல் எடுத்துக்கொள்ளப்பட்ட. ஆனால் நான் படிச்ச வரைக்கும் நிறைய புனிதர்கள் அன்னையின் இறப்பை ஏற்றுக்கொள்கிறார். இறந்து அதன் பிறகு
இறந்தார், அன்னை இறந்தார் என்றால் அது இறந்தார் என்பதல்ல அதன் அர்த்தம். அதாவது நாம் நினைக்கிற மாதிரி இறந்தார் என்ற அர்த்தம் அல்ல. அதற்கு என்ன வார்த்தை பயன்படுத்துகிறார் என்றால் தி டார்மிஷன் ஆஃப் மேரி என்கிறார். டார்மிஷன் என்றால் டார்மிஷன் என்று நாம் சயின்ஸில் படிச்சிருப்போம். அதாவது ஒரு விதையை நாம் விதைக்கிறோம் என்றால் அது ரொம்ப நாள் வளராமல் இருக்கும். நாம் நினச்சிருப்போம் அது ஒரு சொத்த விதை, அது முளைவிடாமல் அப்படியே அழுகி மக்கி போச்சு என்று நினைத்திருப்போம். ஆனால் ஏற்ற பருவ காலம் வரும்பொழுது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விதைச்சிருப்போம், ஆனால் ஒரு வருஷம் கழித்து கூட அது முளைக்கும். ஒரு வருஷம், 6 மாதம், எத்தனை நாட்கள் வேணாலும் கழித்து, ஆனால் ஏற்ற பருவ காலம் வரும்பொழுது அந்த விதைக்கான அந்த முளைப்புத்தன்மை மீண்டும் உயிர் பெற்று அந்த விதை துளிர்விட்டு முளைவிட்டு வெளியே வரும். அது வரைக்கும் அந்த விதையானது அது வரைக்கும் அந்த விதையானது தனக்குள் அந்த வீரியத்தை அடக்கி வைத்திருக்கும். ஏற்ற பருவகாலம் வரும் பொழுது அது முளைவிடும். அதைத்தான் இந்த அன்னையுடன் இறப்பு என்பதற்கு ஒப்பிட்டு சொல்கிறது டார்மிஷன் ஆஃப் மேரி. அதாவது கடவுளின் திருவிழம் படி அந்த அன்னை ஆகஸ்ட் 14ஆம் தேதி, அப்படி வச்சுக்கோ, ஆகஸ்ட் 14ஆம் தேதி அந்த அன்னை கல்லறையில் வைக்கப்படுகிறார். ஆகஸ்ட் 15ஆம் தேதி அந்த அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்தை எடுத்து, எப்படி ஒரு விதையானது ஏற்ற பருவகாலம் வரும் வரை அது மண்ணுக்குள் பாதாளத்துக்குள் அது அமைதியாக இருக்கிறதோ, அதே போல் அந்த அன்னையின் உயிர் பிரிந்து அந்த அன்னையை விட்டு அந்த அன்னையின் ஆன்மா எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த உடலானது அந்த கல்லறையில் பாதாளத்தில் வைக்கப்பட்டு ஒரு விதையை போல அடுத்த நாள் கடவுள் குறித்த அந்த நாள் வரும் பொழுது அந்த அன்னை மீண்டும் உயிர் பெற்று அந்த அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்வது டார்மிஷன் ஆஃப் மேரி என்று சொல்கிறார்கள். ஒருவேளை அந்த அன்னை ஆன்மா பிரிந்து அப்படி இருந்தாரா, இல்லை உடல் செயலற்று, இது எல்லாம் ஒரு தர்க்கம் என்றால் ஒரு விவாதத்துக்குரிய ஒரு பொருளாகத்தான் இது இருக்கிறது. அதனால தான் சொன்னேன், திருத்தந்தையே இதை சுமூகமாக கையாண்டு கொண்டார். ஆனால் மரபு ரீதியில் 2 மரபும் வருகிறது. அதில் ஒரு புனித ஆண்ட்ரூ என்று நினைக்கிறேன், ஆண்ட்ரூவோ புனித இசித்தோரோ, அவர் அன்னையை பற்றி சொல்லும்போது ஆதி திருச்சபை தந்தையர்கள் ஒருத்தர் அவர் சொல்கிறார், எந்த அப்போஸ்தலரும் அல்லது எங்களுக்கு முன்னாடி இவர்களே 3-4 நூற்றாண்டுகள் தான் வாழ்ந்தார்கள். கிட்டத்தட்ட இயேசு உயிர்த்த பிறகு ஒரு முதல் 2-3 நூற்றாண்டுகள் வாழ்ந்தவர்கள் தான். ஆனால் இவர்களே சொல்கிறார்கள், எந்த ஒரு அப்போஸ்தலர்களோ இல்லை வேறு யார் எங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவரோ இல்லை அன்னைக்கு நெருக்கமாக இருந்த யாருமே இதை பற்றின எந்த ஒரு தெளிவான தரவுகளை வைத்துவிட்டு செல்லவில்லை. எழுத்துப்பூர்வமான அதிகாரப்பூர்வமான தரவுகளை விட்டுவிட்டு செல்லவில்லை. எனவே இது ஒரு குழப்பத்துக்குரியதாக, குழப்பம் என்று சொல்ல காட்டிலும் இது ஒரு விவாதத்துக்குரிய ஒரு பொருளாகவே மாறிவிட்டது. அன்னை விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பது ஒரு தெளிவான சத்தியம். ஆனால் அவர் இறந்து பிறகு உயிர் பெற்று எடுத்துக்கொள்ளப்பட்டாரா இயேசுவை போல, அல்லது இரவாமல் அந்த அன்னை விண்ணகத்துக்கு உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்து செல்லப்பட்டாரா என்பது இரண்டுமே ஒரு விவாதத்துக்குரிய ஒரு பொருளாகவே இருக்கிறது. இதையும் அது ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தா கரெக்டாக தான் இருக்குது. இதோட நியாயத்தையும் பார்த்தாலும் கரெக்டாக இருக்கிறது. பட் ஆனால் இதை பற்றி பேசாமல் நான் கொஞ்சம் வித்தியாசமான பார்வையில் இந்த அன்னையை பற்றி நான் இது வரைக்கும் வரலாற்றில் நடந்த சம்பவங்களை பற்றி நான் சொல்லிவிட்டேன். நீ விழுவீலியத்தின் பூர்வமாக அன்னையின் விண்ணேற்பை நாம் பார்க்கவில்லை. அன்னையின் விண்ணேற்பை மட்டும் பார்க்க போவதில்லை. நாம் ஒவ்வொருவரும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்ற அந்த சத்தியத்தை பற்றி ஒரு சின்ன விளக்கம். இதை பார்த்தால் அன்னையின் விண்ணேற்பும் நமக்கு புரிந்துவிடும். நம்மதோட உடலோடு ஆன்மாவோடு நம்மளும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போவது பற்றியும் இறுதி நாளில் எடுத்துக்கொள்ள போகப்படுவது பற்றியும் நாம் புரிந்து கொள்ளலாம். இதில் அன்னை இறந்து அதன் பிறகு உயிர் பெற்றாரா, இல்லை இயேசு இறந்து உயிர் பெற்றார்? அன்னை இயேசுவோடு இறப்பும் சரி, அன்னையோட இறப்பும் சரி, அவர்கள் 2 பேர் இறந்தார்கள் என்பது எந்த வகையிலும் அவர்களோட மகிமையை குறைக்கப் போவதில்லை. ஏனெனில் இருவருமே அவர் மானிட குலத்தைச் சேர்ந்தவர்களாகத்தான், மனித குலத்தைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார். அன்னை மரியாவும் தாவீது குலத்தைச் சேர்ந்தவர் தான். இயேசுவும் மனிதனாக பிறந்ததால் அந்த அன்னையிடமிருந்து தனது உடலை அவர் பெற்றதால் தனது ஃப்ளஷ், he got the flesh from his mother, from her womb என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த அன்னையிடமிருந்து அவர் உயிர் பெற்றதால் அவரும் மனித குலத்துக்கு உட்பட்டு பிறந்திருந்ததால் அவரும் அந்த மனித சாயலுக்கு உட்பட்டு இருந்தார். அதனால் மனிதர்களுக்குரியது சாவாக இருந்தது. ஏனென்றால் ஆதி பெற்றோர் செய்த பாவத்தின் விளைவாக சாவு வந்தது. ஏனென்றால் அந்த மனித குலத்தை அந்த சாவு
பற்றி கொண்டது. அதனால் இவர்களும் அந்த மனித குலத்தில் பிறந்தனால் அந்த சாவுக்கு உட்பட்டு அதன் பிறகு அந்த சாவை வென்று மீட்புக்கு திருவுள்ளத்தின்படி மீட்பை பெற்றார்கள். அதாவது உயிர்ப்பை பெற்ற மீட்பை வாங்கி தந்தார் இயேசு. அன்னை மரியாள் அந்த விண்ணகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டார் என்று பார்க்கிறோம். இதை நாம் தொடக்க நூலில் 3:3 நாம் பார்த்தோமெனால், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றால் ஏவாள்கிட்ட பாம்பு கேட்குது, இதை கடவுள் ஒன்றை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா அப்படின்னு கேட்டபோது, எல்லாத்தையும் சாப்பிடலாம், ஆனால் நடுவில் இருக்க மரத்தை மட்டும் நீங்கள் தொடக்கூடாது, தொட்டாலே செத்து விடுவீர்கள், சாவுக்கு உட்பட்டு விடுவீர்கள் என்று தந்தை சொன்னார் என்று ஏவாள் பாம்பிடம் சொல்கிறார். ஆனால் அதை பிறகு அதை பறித்து சாப்பிட்டாங்க. பறித்து சாப்பிட்டா தொட்டு தான் பறிக்க முடியும், தொட்டாலே செத்து விடுவீர்கள் என்று ஆண்டவர் எச்சரித்ததால் தொற்றவுடன் அவர்கள் இறப்புக்கு உள்ளாகிறார்கள். இறக்கவில்லை, ஆனால் அந்த சாவுக்கு அவர் உட்பட்டவர்களாக மாறிவிட்டார்கள். ஸோ சாவு என்பது அதற்கு முன்னாகவே வந்துச்சு. ஆனால் அந்த ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட சாபம்தான், அந்த சாபத்திலிருந்து நம்மளை மீட்பதற்காகத்தான் இயேசு முன்னறிவிக்கப்படுகிறார். அதை நம்ம தொடக்க நூல் 3:15 வாசிட்டு வந்தோம்னா தெரியும். அதில் அந்த 3:19 ஒரு விஷயத்தை சொல்கிறார் அந்த சொல்லப்படுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அந்த அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டதற்கும் இயேசு உடலோடும் ஆன்மாவோடும் உயிர் தெழுந்ததற்கும் நாம் அனைவரும் இறுதி நாளில் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணக ஆட்சிக்கு செல்வோம் என்பதற்கு இங்கே ஒரு வசனம் ஆதாரமாக இருக்கிறது. அது என்னவென்றால், தொடக்க நூல் 3:19 சொல்கிறது, நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய், நீ மண்ணாயிருக்கிறாய் மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். இந்த இடத்துல தந்தை என்ன சொல்கிறார், நீ மனிதனே மண்ணாயிருக்கிறாய் மண்ணுக்கே திரும்ப. ஸோ சாவு என்பதன் ஒரு முழு அர்த்தம் என்பது உடலை விட்டு அந்த ஆன்மா பிரிவது மட்டுமல்ல, அந்த உடல் மண்ணோடு மண்ணாக மக்கி போவதை குறிக்கிறது. அந்த மனித மாண்பு, மனித மாட்சியை, அந்த புனித மாட்சியை இழந்த அந்த மானிடர்களின் வந்த சாவு என்பதன் உச்சபட்ச அவமானம், உச்சபட்ச தண்டனை என்றால் அது மண்ணாய் இருக்கிறால் மண்ணுக்கே நீ திரும்பியே போய்விடுவாய். மண்ணிலிருந்து தான் ஆண்டவர் உருவாக்கிறார், ஆனால் அவன் பாவத்தை செய்தால் நீ அந்த மண்ணுக்கே திரும்பி விடு என்று அவர் இந்த சாபத்தை கொடுக்கிறார். இந்த இடத்தில் தான் இதை வைத்துக்கொண்டு சாவை பற்றி இயேசு என்ன சொல்கிறார், சாவும் சாவுக்கு உட்படாத வாழ்க்கையை பற்றியும் இயேசு என்ன சொல்கிறார் என்று பார்த்தால் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புரிய வரும். யோவான் எழுதிய நற்செய்தி 8:51 சொல்கிறது, என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்கள் சொல்கிறேன். என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்னைக்குமே சாக மாட்டார்கள் உறுதியாக சொல்கிறேன் இயேசு சொல்லிட்டார். அடுத்து யோவான் எழுதிய நற்செய்தி 11:26 சொல்கிறது, உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் சாக மாட்டார். உயிரோடு இருக்கும் வரை என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் சாக மாட்டார்னு இயேசு சொல்லிட்டு வராரு. அடுத்து யோவான் எழுதிய நற்செய்தி 11:25 அவர் சொல்கிறார், இயேசு அவரிடம், உயிர் தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் இறப்பினும் வாழ்வார். சாக மாட்டார்னா அப்ப சாக மாட்டோமா? பிறக்க மனிதர்கள் எல்லாம் ஒரு நாள் இறந்துதானே போகிறோம். அப்புறம் எப்படி இயேசு சாக மாட்டார் என்று சொன்னா அதுக்கான விடைதான் யோவான் 11:25 சொல்கிறது, என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் இறப்பினும் வாழ்வார், இறந்தாலும் அவன் வாழ்வான் என்று சொல்கிறார். அந்த இறந்தாலும் வாழ்கிறதைத்தான் ஆண்டவர் சாக மாட்டார் என்று கூறுகிறார். அந்த இறந்தாலும் வாழ்வார் அப்படின்றது எதை குறிக்கிறது என்றால் அதுக்கான ஆழமான மறைப்பொருள் என்னவென்று பார்த்தால், மத்திய எழுதிய நற்செய்தி 24:35 இப்படி வருகிறது, விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒளியவே மாட்டார். விண்ணும் மண்ணுமே அழிஞ்சு போனால், மண்ணகம் மட்டுமல்ல விண்ணகமே அழிந்து போனாலும் என் வார்த்தை மட்டும் என்னைக்குமே அது ஒளியாது, இறக்காது, அதற்கு முடிவில்லை, சாவில்லை என்று சொல்கிறார். அப்ப இயேசு சாக மாட்டார் என்று சொன்னார். எப்படி சாக மாட்டார் என்றால், இறந்தாலும் அவர் சாக மாட்டார், இறந்தாலும் அவர் வாழ்வார். இந்த இடத்தில் இயேசு விண்ணும் மண்ணும் ஒளிந்து போனால் என் வார்த்தை ஒளியாது என்று சொல்கிறார். அந்த அன்னை மரியாளை இது எல்லாத்தோட சேர்த்து ஒப்பிட்டு பாருங்கள்.
அந்த அன்னை வார்த்தையாகி அந்த இறைவை வார்த்தை மனு உருவான அந்த இறைவனை தன்னுள் தாங்கியவர். யோசேப்பை கூட நம்ம நீதிமான்னு சொல்கிறோம், ஆனா அன்னை மரியாதை நம்ம ஒரு நாள் நீதிமான்னு சொன்னதில்லை. எனக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா திருப்பாடல் சொல்கிறது, நீதிமான் கூட ஒரு நாள்ல தெரியாம 7 பாவம் செய்து விடுகிறான். யோசேப்பை நான் நீதிமானுக்கெல்லாம் உத்தமமானவர் என்று சொல்கிறோம், வாய்மையில் சிறந்தவர். ஆனா அந்த யோசேப்பு கூட எவ்வளவு ஞானம் பெற்றிருந்தாலும் சூசேப்பர் கூட இறை திருவுள்ளத்தை புரிந்து கொள்ள இயலாதவராக அன்னை மரியாவை எப்படிதான் விளக்கிட்டு ஓடுறவன்னு யோசித்தவர். அந்த இடத்துல அது ஒரு பாவம் தானே. அதுக்கப்புறம் வானதூதர் வந்து அவருக்கு விளக்கிய பிறகு அவர் ஏற்றுக்கொண்டார், நீதிமானாக வாழ்ந்தார். நீதிமான் கூட ஒரு நாள் 7 பாவம் செய்கிறான் அறியாமல் திருப்பாடல் சொல்கிறது. அதனாலதான் அன்னை மரியாதை அந்த நீதிமான லிஸ்டுக்குள்ள சேர்க்க மாட்டோம். அதனால அன்னை மரியா பத்தி நான் எழுதும் போது இப்படி எழுதியிருந்தேன், எனக்கு ஞாபகம் இருக்கு. She is not a just woman. Just woman என்றால் அவர் ஒரு நீதிமான் அல்ல. ஏனால் நீதிமான் கூட ஒரு நாளில் 7 பாவம் செய்கிறார். ஆனால் அந்த அன்னை அந்த ஒரு பாவம் கூட இல்லை. மாசு மறுவற்ற அந்த அன்னையாக இருந்தால், பாவமே தீண்டாத ஒரு அன்னையாக, வெறும் உடல் கண்ணி மட்டுமல்ல, அவள் ஆன்மாவிலும் கண்ணியாக, பாவம் தீண்டாத, பாவத்தை இவரும் தீண்டவில்லை, பாவமும் இவரை தீண்டவில்லை. ஏனால் நாம் பார்த்தோம், கிழக்கு வாயிலே பார்த்தோம், கெருப்புகளையும் செராபின்களையும் சுடரொளியும் வைத்து கிழக்கு வாயிலே ஆண்டவர் பாதுகாத்தார். ஏன்னா கிழக்கு வாயில் தான் வாழ்வின் மரம் இருந்தது. அந்த கிழக்கு வாயில் அன்னை மரியாள் அங்கு இருக்க அந்த வாழ்வின் மரத்தை காக்கும் பொருட்டு அந்த அன்னையை பாதுகாத்தார். அந்த அன்னையின் கன்னித்தன்மையை ஆண்டவர் பாதுகாத்தார். அன்னையின் தூய்மையை அவர் பாதுகாத்தார். வானதூதர்களை வைத்தும் சாத்தானும் எதுவும் அவர் அணுகாத அளவுக்கு அந்த அன்னை பாதுகாக்கப்பட்டார். அப்படி பாதுகாக்கப்பட்ட அந்த அன்னை வார்த்தையை மட்டும் தன் கருவில் சுமக்கவில்லை, அந்த வார்த்தையவே வாழ்வாக்கியவர். ஒருவர் என்னுள்ளும் என் வார்த்தை அவர்களும் இருந்தால் அவர் என்றுமே அவர் நிலைவாழ்வு பெறுவார், அவர் சாக மாட்டார்னு இயேசு சொல்கிறார். அந்த வசனம் எனக்கு சரியா தெரியல, அந்த வசனம் இதைத்தான் சொல்லி, ஒருவர் என்னுள்ளும் என் வார்த்தை அவர்களும் இருந்தால் அவர் சாக மாட்டார், நிலைவாழ்வு பெறுவார் என்று இயேசு சொல்கிறார் ஒரு இடத்தில். அப்படி அந்த அன்னை அந்த வார்த்தையவே கருவில் தாங்கி அந்த வார்த்தையவே வாழ்வாக்கினார் என்றால் அவர் அந்த வார்த்தையாகவே முழுமையாக அந்த வார்த்தையின் பிரசனமாகவே அந்த அன்னை இருந்திருக்கிறார். அதனால் அந்த உடன்படிக்கை பேழையாகவே இருந்திருக்கார், வார்த்தையை தாங்கியவராக இருந்திருக்கார். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைக்கு என்றும் முடிவே இல்லை என்றால் அந்த வார்த்தையை வாழ்வாக்கி அந்த அன்னைக்கு எப்படி மனிதனே நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற சாபம் அந்த அன்னையை தீண்டி கூட பார்த்திருக்காது கொஞ்சம் கூட. அதனால்தான் அந்த அன்னை டீகம்போஸ் ஆகாம அந்த அன்னையின் உடல் டீகம்போஸ் ஆகாம டீகே ஆகாம, அதாவது மக்கி போகாமல், மக்கி மண்ணோடு மண்ணாகுவதுதான் ஆண்டவர் கொடுத்த சாபம் மனிதர்களுக்கு. அந்த அன்னை அந்த மண்ணோடு மண்ணாக போகின்ற சாபம் அந்த அன்னைக்கு பொருந்தவில்லை. காரணம் அது இயேசு என்ன சொல்கிறார், என் வார்த்தை எது அழிஞ்சு போனாலும் என் வார்த்தை அழிந்து போகாது. அப்படி அந்த வார்த்தையவே தாங்கி அந்த வார்த்தையவே கருவுற்று அந்த வார்த்தையே வாழ்வாக்கியதால் அந்த அன்னை அந்த இறை வார்த்தையாகவே இருந்தார். அதனால் அந்த அன்னையை அந்த சாபம் அது அந்த அன்னைக்கு உட்படவில்லை. அதனால் அந்த அன்னையோட உடல் திருவுடலானது மக்காமல் மங்கி போகாமல் பாதுகாக்கப்பட்டு, அதனால தான் அன்னையோட விண்ணேற்பு என்று சொல்லும் பொழுது வெறும் அன்னை விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று நாம் சொல்வதில்லை, அதோடு சேர்த்தே நாம் சொல்கிறோம் அந்த அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இது ஏன் புரியுதா? அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை நாம் சேர்த்தே ஏன் சொல்கிறோம் என்றால், அப்படி என்றால் இந்த அன்னைக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு அந்தஸ்தா என்றால், இயேசு உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிர்த்தெழவில்லை நாம் விசுவாசமே இல்லை. ஏனால் 1 கொரிந்தியர் 15:14 சொல்கிறது, கிறிஸ்து உயிரிடம் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றுகிற நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பொருளற்றதாய் போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறார் பவுல் அடிகளார். ஆனால் கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். சரி, இந்த அன்னைக்கு மட்டும்தான் இந்த ஒரு மகிமையா, இந்த ஒரு பேரா என்று பார்த்தா இன்று நாம் பல புனிதர்களை பார்க்கிறோம், அவர்கள் உடல் மக்காமல் இருக்கிறது, அழியா உடலை பெற்று இருக்கிறார்கள். காரணம் அந்த இறை வார்த்தை. அந்த அன்னையைப் போலவே அவர்களும் முழுக்க பாவம் மாசு தங்களை அணுகாமல், பாவத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்காமல் முழுக்க இறை வார்த்தையை ஏந்தி வாழ்ந்தவர்கள்.
அதை அன்னை மரியாதை இயேசு வந்து யார் என் தாய் யார் என் சகோதரர்கள் என்று திட்டம் அதுக்கு விளக்கம் சொல்லும்போது அதை நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த புனிதர்கள் மாதா அந்த வார்த்தை இறை வார்த்தையெல்லாம் கனெக்ட் பண்ணி ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்படி அந்த புனிதர்களும் அந்த அன்னையை போல வார்த்தையை வாழ்வாக்கியதால் இன்று பல புனிதர்களுக்கு உடல் அழியாமல் இருக்கக்கூடிய பேரு கிடைத்திருக்க இறுதி நாளில் அவர்கள் அந்த உடலோடு விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அப்படி என்றால் நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோமா அப்படின்னு சொன்னால் இருக்குது. ஆமாம், எங்கன்னு பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 15:13 சொல்கிறது, இறந்தோர் உயிர்த்தெழ மாட்டார் எனில் கிறிஸ்துவும் எழுப்பப்படவில்லை என்றாகிவிடும். இறந்தோர் உயிர்த்தெழவில்லை என்றால் கிறிஸ்துவும் உயிர்த்தெழ மாட்டார். அப்போ கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்றால் இறந்தோரும் உயிர்த்தெழார். இறந்த யார் உயிர்த்தெழ மாட்டோம் என்று நாம் சொன்னால் கிறிஸ்துவும் எழுந்திருக்க மாட்டார் என்ற அர்த்தமாகிவிடும் என்று பவுலடியார் எச்சரிக்கிறார். இப்போ இறந்தோர் உயிர்த்தெழுதல் என்றால் என்ன? அந்த உடலோடும் அந்த ஆன்மா திருப்பி ஐக்கியமாகி மீண்டும் உடலோடும் ஆன்மாவோடும் நாம் உயிர்த்தெழுந்த இறை மாட்சிக்கு செல்வோம் என்பதுதான் உயிர்த்தல். வெறும் ஆன்மா போகிறது உயிர்த்தல் அல்ல. அன்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். உடல் மாசற்றது. நாம் பிறக்கும் பொழுது அந்த உடல் எந்த இச்சைக்கு உட்படாமல் இருக்கிறது. வளர வளர பாவத்தை நாம் கட்டிக்கொள்வதால், பாவத்தை நாம் சம்பாதித்து கொள்வது, நம் ஆன்மாவை நாம் தீட்டுப்படுத்தி கொள்கிறோம். உடல் ஒரே ஒரு பாவத்துக்கு உட்படுகிறது, ஜென்ம பாவம், ஆதி பெற்றோரின் பாவம். அதுவும் திருமுழுக்கினால் கழுவப்பட்டு விடுகிறது. அதன் பிறகு என்று அந்த தனி மனிதன் வளர்ந்து சுய அறிவை பெற்று நன்மை தீமை என்று அறிந்த பக்குவம் வந்த பின்பும் பாவத்துக்கு தன்னை விலைப்போகச் செய்கிறானோ அப்பொழுது முதலில் அந்த மனிதன் தன்னுடைய ஆன்மாவை தீட்டுப்படுத்தி கொள்கிறான். இப்படி வாழ்ந்த ஒரு மனிதன் இறக்கும் பொழுது அந்த உடல் மக்கி போகிவிடுகிறது, மண்ணோடு மண்ணாகிறது. இறுதி நாள் அது உயிர் பெற்று வரும். ஆனால் மண்ணோடு மண்ணாகிவிடுது அந்த ஆதிப்பெற்றோரின் சாபத்தின் காரணமாக. ஏனால் இறை வார்த்தைக்கு உட்பட்டிருந்தால் புனிதர்கள் எத்தனையோ பேர் உடல் அழியாமல் இருக்க, அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் பாவம் செய்தவன் உடல் அழிந்து போகிறது, மக்கி விடுகிறது. இறுதி நாளில் அதை ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆனால் அந்த ஆன்மா மட்டும் விண்ணகத்துக்கு போகிறது. நாம் திருச்சபை கற்பிப்பது என்னவென்றால் பொது தீர்வை தனி தீர்வை. ஒரு மனிதன் இறந்து விட்டால் இதை பிரிவினை சபைகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு நாள் பேசுகிறேன். பொது தீர்வை தனித்தீர்வை கேள்விப்பட்டிருக்கு. ஒரு மனிதன் இறந்தவுடன் அவனோட ஆன்மா தனித்தீர்வைக்கு ஆண்டவரின் முன் செல்கிறது. அங்கு அவன் பாவக்கணக்கு கணக்கிடப்பட்டு அவன் விண்ணகத்துக்கு ஏற்புடையனாக இருந்தால் அவன் புனிதன். இல்லை, அவனுக்கு ரொம்ப விண்ணகத்தையே லாய்க்கில்லைன்னா போ, கடைசி நாள் வரைக்கும் இறுதி நாளில் தீர்ப்பு உனக்கு இல்லை. அந்த மனிதன் பாவக்கடனை தீர்க்க வேண்டும். அதனால் பவுலடியார் சொல்கிறார், பொன்னை புடமிடுவது போல ஆண்டவர் நம்மை புடமிடுவார் என்று. அதை நான் உத்திரிப்பு ஸ்தலத்தை பற்றி பேசும்போது உங்கள்கிட்ட அதை நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். அப்படி உத்திரிப்பு ஸ்தலத்தில் இந்த ஆன்மா உட்பட்டு நரகத்துக்கு போகக்கூடிய ஆன்மாவாக இருந்தாலும் சரி, அது உத்திரிப்பு ஸ்தலத்துக்கு போய் அது அங்கே தன் பாவக்கடனை தீர்த்து விட்டால் அது இறுதி நாளில் பொது தீர்வைக்கு வரும் பொழுது விண்ணகத்துக்கு செல்லக்கூடிய பெயரை பெற்றுவிடும். அந்த பொது தீர்வையிலிருந்து மன்னிக்கவும் தனித்தீர்விலிருந்து எப்படி ஒரு ஆன்மா பொது தீர்வுக்கு வருகிறது என்பதை பற்றி பார்க்கிறோம். ஸோ இந்த உடல் சாபத்துக்கு உட்பட்டதால் மண்ணோடு மண்ணாகிறது. அந்த ஆன்மா அவனோட சுய விருப்பத்தின் காரணமாக தீட்டுப்படுவதால், அது தீட்டுப்படாமல் இருந்தால் அந்த உடலை அவன் அந்த ஆன்மா இச்சைக்கு உட்படாமல் இறை வார்த்தையோடு அன்னை மரியாதை போல இருந்தால் இன்று சவேரியாரை போலவோ ஜான் மரியா வியானியை போலவோ பிரன்னதத்தம்மாவை போல அந்த உடல் அழியாமல் இருந்திருக்கும். ஏன்னால் அந்த இறை வார்த்தையை வாழ்வாக்கிறார்கள். அன்னை மரியாள் கிடைத்த அந்த பேரும் அவர்கள் கிடைத்திருக்கும். ஆனால் நாம் மனிதர்கள் சபலத்துக்கு உட்பட்டவர்கள், பாவம் செய்கிறோம். ஆனால் நாமும் ஒரு நாள் இறுதி நாளில் உயிர்த்தெழ செய்வோம் என்றார். அதனால தான் பவுலடியார் சொல்கிறார், இறந்தோர் உயிர்த்தெழவில்லை என்று சொன்னீர்கள் என்றால் இயேசு எழுந்திருக்க வாய்ப்பில்லை என்று அர்த்தமாகிவிடும். 1 கொரிந்தியர் 15:13 சொல்கிறார், இறந்தோர் உயிர்த்தெழ மாட்டார் எனில் கிறிஸ்துவும் உயிருடன் எழுப்பப்படவில்லை என்று ஆகிவிடும் என்று சொல்கிறார். அடுத்து நாம் பார்க்கிறோம் அதனால தான் நாம் இறந்து போனால் நம்ம உடலை அடக்கம் செய்யும் பொழுது குருவானவர் சொன்ன கிறிஸ்துவின் சாவில் ஒன்றாய் இருந்தவர் இவர் கிறிஸ்துவின் உயிர்ப்பிலும் ஒன்றாய் இருப்பாராக என்று ஒரு ஜெபம். அது சரியாக எனக்கு சொல்ல தெரியல, அந்த ஜெபத்தை கூட குருவானவர் சொல்வார். கொலோசியர் 3:4 சொல்கிறது, நீங்கள் இறந்து விட்டீர்கள், உங்கள் உயிர் கிறிஸ்துவோடு கடவுளுக்குள் மறைந்துள்ளது. உங்கள் உயிர் ஆன்மா நம்முடைய உயிராய கிறிஸ்து தோன்றும் பொழுது நீங்களும் அவரோடு மாட்சியில் தோன்றுவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே 2 கொரிந்தியர் 4:41 சொல்கிறது, ஆண்டவராகிய இயேசுவை உயிர்ப்பித்தவர் நம்மையும் இயேசுவோடு உயிர்ப்பிப்பார் என அறிந்திருக்கிறோம் என்று.
இயேசு இறுதி நாளில் தோன்றும் பொழுது நாமும் அந்த உடலோடு, அதனால தான் திருச்சபை அந்த திருச்சபை எரிப்பதற்கு அனுமதி கொடுத்தது என்று ஒரு வீடியோ சொன்னேன். அதில் திருச்சபை எரிப்பதற்கு ஏன் ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது இல்லை என்றால், நாம் மறுவாழ்வுக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம், அது நம் விசுவாசமாக இருக்கிறது. அதனால் அந்த உடலை எரிக்க வேண்டாம், மறுவாழ்வுக்கு அந்த உடல் போக வேண்டும் என்பதற்காக புதைத்து வைக்கிறோம். சரி, அந்த உடல் புதைச்சோம், மக்கிடுச்சு, எப்படியா இந்த உடல் எந்திரிக்கும் அப்படின்னு நம்மள பலர் கேட்போம். இந்த உடல் அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி இறுதி நாள் உயிர்த்தல்னா அதுக்கு ஏதாவது பைபிள் ஆதாரம் இருக்குதா என்று நீங்கள் கேட்பீர்கள். அதற்கு ஒரு ஆதாரம் இருக்குது. எசேக்கியேல் புத்தகம் 37வது அதிகாரம், பழைய ஏற்பாட்டில் எசேக்கியேல் புத்தகம் 37வது அதிகாரத்தை, ரொம்ப லென்த்தியான அதிகாரம், அதை நான் டக்குன்னு நான் சொல்கிறேன், வாசித்து காமிக்கிறேன். உங்களுக்கு புரியும் எப்படி ஆண்டவர் மக்கி போனதையும் உயிர்த்தெழச் செய்வார் என்று. எசேக்கியேல் புத்தகம் 37வது அதிகாரம். ஆண்டவரின் ஆற்றல் என் மீது இறங்கியது, அவர் என்னை தம் ஆவியால் தூக்கி கொண்டு போய் பள்ளத்தாக்கு நடுவில் நிறுத்தினார். பள்ளத்தாக்கு நரகம் அல்லது மக்கி போன அந்த பாதாள கல்லறை. அங்கே எலும்புகள் மிகுதியாய் கிடந்தனர். அவர் அவற்றை சுற்றி என்னை நடத்தி சென்றார். அங்கே பள்ளத்தாக்கு நடியில் மிக பல எலும்புகள் கிடந்தன, அவை மிகவும் உலர்ந்தவையாய் இருந்தன. அவர் என்னிடம், மானிடா, இந்த எலும்புகள் உயிர் பெற முடியுமா என்று கேட்டார். நான், தலைவராகிய ஆண்டவரை, உமக்கு தெரியுமே என்று மறுமொழி அளித்தேன். அவர் என்னிடம் உரைத்தது, நீ இந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரை, உலர்ந்த எலும்புகளே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் என்று சொல். தலைவராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளுக்கு இவ்வாறு கூறுகிறார், நான் உங்களுக்குள் உயிர் மூச்சு புக செய்வேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். நான் உங்களின் நரம்புகளால் தொடுப்பேன், உங்கள் மேல் சதையை பரப்புவேன், உங்களை தோளால் மூடுவேன், பின் உங்களுக்குள் உயிர் மூச்சு புக செய்வேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். அப்பொழுது நானே ஆண்டவர் என அறிந்து கொள்வீர்கள். எனவே எனக்கு கட்டளையிட்டபடி இறைவாக்கு உரைத்தேன். நான் இறைவாக்கு உரைக்கையில் உராயும் ஓசை கேட்டது. சலசலன அந்த எலும்பெல்லாம் உராயும் ஓசை கேட்கிறதாம். ஒவ்வொரு எலும்பும் தனக்குரிய எலும்புடன் சேர்ந்து கொண்டது. சிதறி போயிருந்த எலும்பு தனக்கோட உடல் எதுவோ தன்னோட எலும்புதோட சேர்தான். நான் பார்க்கையிலே அவற்றில் நரம்புகள் ஏற்பட்டு சதை தோன்றி தோல் அவற்றின் மேல் மூடியது. ஆனால் அவற்றுள் உயிரின்னம் வரவில்லை. பின்னர் அவர் என்னிடம், உயிர் மூச்சுக்கு இறைவாக்கு உரை, மானிடா, இறைவாக்கு உரைத்து உயிர் மூச்சிடம் சொல். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, 4 காற்றுகளிலிருந்தும் உயிர் மூச்சே வா, நீ வந்து கொலையுண்ட இவர்களுக்குள் புகு, அப்பொழுது இவர்கள் உயிர் பெறுவர். எனவே அவர் எனக்கு கட்டளையிட்டவாறு இறைவாக்கு உரைத்தேன். உடனே அவர்களுக்குள் உயிர் மூச்சு புகுந்தது. அவர்கள் உயிர் பெற்று காலூன்றி மாபெரும் படைத்திரளை போர் நின்றனர். அவர் மேலும் என்னிடம் கூறியது, மானிடா, இந்த எலும்புகள் இஸ்ரேல் வீட்டார் அனைவரையும் குறிக்கும். பழைய இஸ்ரேல் வீட்டார் யூதர்கள், புதிய இஸ்ரேல் வீட்டார் நாம் அனைவரும். அவர்களோ, எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயினர், எங்கள் நம்பிக்கை அற்று போய்விட்டது, நாங்கள் துண்டிக்கப்பட்டு விட்டோம் என சொல்கிறார்கள். எனவே இறைவாக்கு உரைத்து அவர்களிடம் சொல். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, என் மக்களே, இதோ நான் உங்கள் கல்லறைகளை திறக்கப் போகிறேன். உங்களை உங்கள் கல்லறைகளில் நின்று மேலே கொண்டு வருவேன். உங்களுக்கு இஸ்ரேல் நாட்டை திருப்பி கொடுப்பேன். இந்த இடத்துல உங்களுக்கு இஸ்ரேல் நாட்டை திருப்பி கொடுப்பேன் என்று சொல்கிறாரே, இது எதை குறிக்கிறது என்றால், எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 13:14 சொல்கிறது, ஏனெனில் நிலையான நகர் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகும் நகரே நாம் நாடி செல்கிறோம் அப்படின்னு. பிலிப்பியர் 3:20 அந்த நகர் எது என்று சொல்கிறது? நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருந்துதான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம். விண்ணகமே நாம் தாய்நாடு. அந்த விண்ணகம்தான் நமதுக்கான புதிய எருசலேமாக இருக்கிறது. அந்த விண்ணகம்தான் நமக்கான புதிய எருசலேமாக இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்வார், உங்களுக்கு இஸ்ரேல் நாட்டை திரும்பி கொடுப்பேன். அப்போது என் மக்களே, நான் உங்கள் கல்லறைகளை திறந்து உங்களை அவற்றிலிருந்து வெளிக்கொணர்கையில் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்கள் மீது பொழிவேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். நானும் உங்களை உங்கள் சொந்த நாட்டில் குடியமர்த்துவேன். எது தாய்நாடு? நமக்கு விண்ணகம். புதிய ஏற்பாடு சொல்கிறார், அதை சொந்த நாட்டில் குடியமர்த்து. நம்மளெல்லாம் அந்த ஆண்டவர் விண்ணகத்துக்கு எடுத்து சொல்வார் இறுதி நாளில் அப்படின்னு நாம் நம்புகிறோம்ல. அதைத்தான் இங்கே சொல்கிறார்கள். ஆண்டவராகிய நான் உரைத்தேன், நானே இதை செய்வேன் என அப்போது அறிந்து கொள்வீர்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். அதுக்கப்புறம் 15 அந்த வசனம் போகிறது. அதை டீட்டெயிலாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது எனக்கு.
எக்ஸ்பிளைன் பண்ண டைம் இல்லை. அதனால் இதோட இந்த அதிகாரத்தை முடியுது. ஸோ ஆண்டவர் மக்கி போனதிலிருந்தும் எப்படி உயிர்த்தலை செய்கிறார் என்பதை நாம் பார்த்து விட்டோம். அதுக்கு பழைய ஏற்பாட்டிலே ஒரு ஆதாரம் இருக்குது என்பதிலே தான் நான் காமிக்கிறேன். இறுதியாக ஒரு கதையை மட்டும் சொல்கிறேன். நியூட்டனோட ஃப்ரெண்டு போய் சொன்னாராம். நியூட்டனோட ஃப்ரெண்டு வந்து ஒரு ஏத்திஸ்ட். அவர் வந்து நியூட்டன்கிட்ட கேட்டாரா, நியூட்டன் லேபில் இருக்கும் பொழுது, என்னப்பா நீ போய் உங்கள் கடவுளை நம்புறியே, உங்களோட விசுவாசம் என்ன, இறுதி நாளில் கடவுள் உங்களை உயிர்த்தலை செய்வார் என்று. உலகம் தோன்றியும் போது எத்தனை பேர் இருந்திருப்பாங்க உலகத்தில், இப்போ எத்தனை பேர் இருக்கிறோம், இனி எத்தனை பேர் பிறப்பாங்க, அத்தனை பேரையும் நல்லவன் கட்டவன் எப்படி உன்னோட கடவுள் எப்படி பிரித்து எடுத்து அவர்களை விண்ணகத்தை கூட்டி போக முடியுமா? ஏதாவது லாஜிக் இருக்கா? நீ சயின்டிஸ்ட் தானே, ஏன் இப்படி இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும் பொழுது நியூட்டன் ஒன்றுமே சொல்லலாம். அந்த நபரிடம் ஒரு கை நிறைய மண்ணை எடுத்து கொடுத்துட்டு ஒரே ஒரு காந்தத்தை கொடுத்து இதில் இருக்க இரும்பு துகளை மட்டும் நீ பிரித்து எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறார் நியூட்டன். இது என்ன ரொம்ப ஈஸி தானே, அந்த மண்ணை கொட்டி அப்படி மேலாப்பில் அந்த காந்தத்தை காமிச்சிட்டு பற்றியா பிரித்து எடுத்துட்டேன்னு சொல்கிறார். ஸோ அப்போ அந்த மனிதரிடம் நியூட்டன் சொன்னாராம், ஒரு சாதாரண காந்தத்தால் நம் கண்களால் பார்க்க முடியாத அந்த இரும்பு துகள்களையும் இந்த மண்ணிலிருந்து எடுக்க முடியுதா? இந்த காந்தத்தையும் படைத்து ஒன்னையும் என்னையும் இந்த அண்ட சராசரத்தையும் பிரபஞ்சத்தையும் படைத்த அந்த கடவுளால் சாதாரண தான் படைத்த மனிதர்கள் நன்மையானவர்கள் தீமையானவர்கள் பிரிக்கவா முடியாது? இந்த காந்தத்துக்கே இவ்வளவு வல்லமை இருக்கிறது என்ற எல்லாவற்றையும், அந்த காந்தத்தை உட்பட எல்லாவற்றையும் படைத்த அந்த கடவுளுக்கு நன்மை தீமையை பிரிக்க வல்லமை இருக்காதா என்று நியூட்டன் தன் நண்பரிடம் கேட்டார் என்று ஒரு வரலாற்று செய்தி இருக்கிறது. ஸோ இதை சொல்லி முடிக்கிறேன் மக்களை. இறுதி நாளும் நாமும் உயிர்த்தெழுவோம். அந்த அன்னையை போல நாமும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். என்ன அந்த அன்னை இறைவாக்கவே தன் வாழ்வாக்கினார். அதனால் அந்த சாபத்திற்கு மண்ணோடு மண்ணாவா என்ற சாபத்துக்கு அவரின் திருவிடல் மற்றும் அதை போல் வாழ்ந்த புனிதர்களான சவேரியார், மரிய ஜான் வேலி, ஒரு நாள் அதை பற்றி நான் பேசுகிறேன், எந்தெந்த புனிதர்கள் உடல் அழியவில்லை என்று. அந்த புனிதர்களைப் போலும் அன்னை மரியாளைப் போலும் நாமும் அந்த பேரு பெறுவோம். அதனால் இனிமேல் வாழ்கிற வாழ்க்கையாவது கொஞ்சம் உஷாராக வாழ்வோம். ஸோ இதை தான் மக்களே உங்களை ஷேர் பண்ணி வந்துச்சு. ரொம்ப லென்த்தியாக போது, இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மரியே வாழ்க.